Hey guys, welcome back to the channel. So இப்போ night 10 இருக்கு and I'm recording this video just to thank you all of you. இப்போ last video upload பண்ணல living room tour. It's like நல்லா போகுது and subscriber கொஞ்சம் gain ஆகுது. So I'm so happy and moreover that நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணீங்க ஷிப்ராக்கா we are watching your videos ரொம்ப நல்லா இருக்கு வீடியோ we are loving it. So this thing this small message it gives நல்லா எவ்வளோ பூஸ்ட் கொடுப்பா தெரியுமா, லைக் எவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவா தெரியுமா. ஸோ தேங்க்யூ ஸோ மச். And moreover I want to thank all my college friends, especially Preeti. அவனா எப்படி காலேஜ் போகும்போதே ஷி வில் ஸ்டார்ட் ஷிப்ராக்கா ஃபோன் எடுங்க வீடியோ எடுக்கணுக்கா, கண்டிப்பாக எடுக்கணுக்கா, அந்த மாதிரி சொல்லிடுவா. அண்ட் ஷி வில் ஸ்நாச் எவ்ரி ஒன்ஸ் ஃபோன் அண்ட் நீ ஷிப்ராக்கா ஒரு வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியா, ஷிப்ராக்கா அவள் பண்ணலை, அதை மாதிரி ஷி வில் சே ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங். தேங்க்யூ ஸோ மச். டேக் கேர் அண்ட் வீடியோ பார்க்கலாம். ஓகே ஓகே. ஸோ நேற்று என்னோட ஹஸ்பண்ட் விருதுநகர் மதுரை ரோடில் ஒரு நர்சரி இருக்குல்ல, அங்கேருந்து இதை மாதிரி 100 சாப்ளிங்ஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ இதுனா வெர்டிக்கல் கார்டன், திஸ் இஸ் கால்ட் வெர்டிக்கல் கார்டன். இது நிறையா ஹோட்டல்ஸ்லேயே இப்போ அதை வீட்டிலே பண்ணுவாங்க. இது என்னோட கிச்சன்லேயே இருக்குது. ஸோ 6 monthsலேருந்து இது அப்படி இருந்துச்சு. நம்ம நிறையா க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கோம். பிகாஸ் வீட்டில் அப்படி இருக்கும்னா நிறையா ஸ்பைடர்ஸ் அப்படி வந்துடும். ஸோ ஆல்வேஸ் வி ஹாவ் டு வேக்யூம் க்ளீன் இட் ப்ராப்பர்லி. ஸோ இப்போது சாப்ளிங் வந்துச்சுன்னா ஸோ ஐ வாஸ் வெரி ஹாப்பி. ஸோ இந்த பிங்க் பக்கம் பார்க்கிங்கன்னா இங்கே லைக் 1 2 3 4 5 6 7/6 லைக் 42 இருக்கா. அண்ட் இங்கே 7/12 லைக் 84 இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஆக்சுவலி மோர் தென் 100 வேணும். பட் அவங்க 100 தான் கொண்டு வந்தாங்க. அண்ட் பாருங்கள் 6 monthsலேருந்து அப்படி இருக்குல்ல, அங்கே அந்த மண்ணோட வீட் செய்வாங்களே, அந்த பூச்சி வந்துச்சு, அவங்க வீட் கட்டுறாங்க. ஸோ வி ஹவ் டேக்கன் இட் அவுட் ஃபுல் எடுத்துகிட்டு நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணோம். நான் பண்ணலை க்ளீனிங், என்னோட 2 பாப்பா அவங்க அந்த இதை மாதிரி இருக்குல்ல, இந்த பாக்ஸஸ் இருக்குல்ல செடி வச்சக்காக, அவங்க தான் வாஷ் பண்ணாங்க. ஸோ இதை மாதிரி மூணோட செட் இருக்கும். ஓகேவா. அண்ட் யூ கேன் அப்படி வேணும்னா அவங்க இங்கே 3 செட் வாங்கலை. அண்ட் இந்த பாக்ஸஸ் இருக்குல்ல, இங்கே இந்த பாட்டு தனியாக கிடைக்கும் தெரியுமா. ஸோ இஃப் யூ வாண்ட் யூ கேன், இதை நான் அமேசானில் ஆர்டர் பண்ணேன். அண்ட் இதை ஃபுல் செட் வாங்கினோன்னா ரொம்ப காஸ்ட்லி இருக்குது. பட் இஃப் யூ நெட் மாதிரி இருக்கும்ல, நெட்டில் நீங்கள் யூ கேன் ஹேங் இட். ஸோ அந்த நீங்கள் பாட் மட்டும் வாங்கினா போதும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சீப் இருக்கும். ஓகேவா. ஸோ இதை இப்போ நான் நிறையா வாஷ் பண்ணிவிட்டேன். இதை மாதிரி பாருங்கள், இதில் 2 ட்ரைனேஜ் ஹோலு இருக்குது. இதிலேருந்து எக்ஸ்ட்ரா தண்ணி போகும். அண்ட் இதை மாதிரி ஹோல்டுக்காக ஹேங் பண்ணக்காக அப்படி கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பண்ணோம் இன்றைக்கி. நெக்ஸ்ட் நான் பார்லர் போயிட்டு ஹேர் கட் பண்ணேன். இதை நான் ஹேர் கட் முன்னாடி ஹேர் இருக்குது. அண்ட் வித்தியாசம் ரொம்ப இல்லை, பட் 1000 rupees அப்படி போச்சு. அப்புறம் தலையாடுங்க மேடம், தலையாடுங்க, ஒன்றும் வித்தியாசம் இல்லைல்ல. அப்புறம் நெக்ஸ்ட் நான் இங்கே போனேன், பேர்ட் ஷாப்புக்கு போனேன். அங்கே நான் என்னோடய பேர்டுக்காக சீட்ஸ் வாங்கக்காக போனேன். அண்ட் ஒன் மோர் திங் என்ன தெரியுமா, என்னோட பேர்டு இருந்துச்சு, அவங்களோட பேர் டிம். அவனா ஃபியூ டேஸ் பேக் ஷீ ஃப்ளூ அவே. ஓகேவா. ஸோ நான் நினச்சேன் யாரை கண்டுபிடிச்சிட்டு அவனா இங்கே சேல் பண்ணிட்டானா அங்கே இருக்கும்னு நினச்சேன். ஸோ அதை இன்டென்ஷனுக்காக தான் போனேன். அண்ட் தென் இந்த ஒயிட் பேர்டு எனக்கு ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு, சின்ன இருக்கால, முதல்ல காட்டல அதான். ஸோ அதான் சரி அவட்ட கேட்டேன் வீடியோ எடுக்கலாமா, சரி எடுங்கக்கா சொன்னாங்க. ஸோ இந்த ரொம்ப பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ் இருக்குது. பட் பேர்ட்ஸ் என் வீட்டிலே இப்போது 5 பேர்டு இருக்கா. முதல்ல 7 பேர்டு இருந்துச்சு. 1 செத்து போச்சு, அவள் பேர் கேயா. டீம்னா அவங்க ஒரு அந்த 5 பேர்ட்ஸ் இருக்குல்ல, அவங்க ஒரு அப்பா, ஷீ ஃப்ளூ அவே. பட் இதை இவனோட அந்த கார்டனோட இப்போ தான் ஃபுல் பண்ணலை, நம்மளா இவ்வளோ தான் பண்ணோம். மண் அந்த கோகோபீட் இருக்கும்ல, மண் அதை காலி ஆயிடுச்சு, அதை அப்படி வச்சிட்டோம். நாளைக்கு கோகோபீட் வாங்கி வி வில் டூ இட் அகேன். ஓகேவா. ஸோ அதை மாதிரி நான் இப்போ நாளைக்கு முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு காட்டுறேன். அண்ட் தென் ஈவினிங் நம்ம பெல் ஹோட்டலுக்கு போனோம். இப்போ நான் பெல் ஹோட்டல்னால் நம்ம ஹோட்டல் மாதிரி ஃபீலிங் இருக்குது தெரியுமா. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் இருந்துச்சு பெல் ஹோட்டலில். ஸோ நம்ம அங்கே போனோம். அப்புறம் அங்கே நான் வீடியோ எடுக்கலை, பிகாஸ் எல்லாருக்கும் ப்ரைவசி இருக்குல்ல. ஸோ ஐ டிடென்ட். அண்ட் ஒரு தம்பியோட ஹாப்பி பர்த்டே இருந்துச்சு நாளைக்கு, பட் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணோம். அவ்வளோதான். டேக் கேர், பாய். இன்றைக்கி நைட் ஆச்சு, நாளைக்கு பேசுவோம். ஓகே, பாய்.